ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு போர்ட்டபிள் SSD 1 TB சாம்சங் உண்டு. இது வந்து என்னென்னு சொன்னால், இப்போ இது வந்து ஒரு சின்ன சைஸ் உண்டு. இப்போ நாங்கள் எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்காக நாங்கள் யூஸ் பண்ணலாம். எங்கேயாவது கொண்டு தெரியாது, மற்றது எங்கேயாவது நாங்கள் ஏதாவது ஃபைலை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம் அப்படின்னா இது வந்து கொஞ்சம் எங்களுக்கு யூஸாக இருக்கும். இது வந்து விண்டோஸுக்கு மற்றது மேக் ஆப்ரேட்டிங் சிஸ்டம், விண்டோஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டம், மற்றது ஆண்ட்ராய்டு எங்களோட ஃபோனுக்கும் வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து இதில் என்ன பெனிஃபிட் என்னென்னு சொன்னால், இதில் வந்து ஃபிங்கர் பிரிண்ட்டும் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் நார்மலாக ஹார்ட் டிஸ்க் வந்து பின் பாஸ்வேர்ட் கொடுத்து தான் உள்ளுக்கு போவீங்க. ஆனால் இதில் ஒரு பெனிஃபிட் என்னென்னு சொன்னால், நீங்கள் ஃபிங்கர் பிரிண்டையும் வந்து இதில் கொடுத்துட்டு வந்து நீங்கள் உள்ளுக்கு போகலாம். அப்போ அதாவது அக்செப்ட் பண்ணும், ஃபிங்கர் பிரிண்ட்டை வந்து அக்செப்ட் பண்ணும். அண்ட் இதோட சைஸ் பார்த்திங்கன்னு சொன்னால், இதில் நீளம் வந்து 85 மில்லிமீட்டர், மற்றது அகலம் வந்து 57 மில்லிமீட்டர், அண்ட் திக்னஸ் வந்து 8 மில்லிமீட்டர் தான், ஜஸ்ட் 8 மில்லிமீட்டர். அண்டு இதோட வெயிட் பார்த்தோம்னா 58 கிராம் தான். ஓகே, இதில் வந்து ஒரு என்னென்னு சொல்கிறோம், நார்மல் ஹார்ட் டிஸ்கை விட இந்த SSDன்ற பெனிஃபிட் என்னென்னு சொன்னால், எங்களுக்கு வந்து கொஞ்சம் இந்த ஃபாஸ்ட்டு வந்து கூட ஃபாஸ்ட்டாக இருக்கும். அண்ட் எங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஈஸியாக வந்து எப்போவுமே SSD ஹார்ட் டிஸ்க் வந்து எப்போவுமே சைஸில் வந்து சின்னனாக தான் இருக்கும். அதோட சைஸ் வந்து எப்போவுமே சின்னனாக இருக்கும். இது அதை விட வந்து ஒரு சின்ன சைஸ் உண்டு. ஓகே, நாங்கள் இதை ஒரு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இதுதான் இந்த ஹார்ட் டிஸ்கின் சைஸ். இது வந்து இதில் ஃபிங்கர் இருக்குது. ஸோ நாங்கள் ஃபிங்கர் அக்செப்ட் பண்ணினா தான் இதுக்கு வந்து அக்செப்ட் பண்ண முள்ளுக்கு வந்து நாங்கள் என்ன ஸ்டோர் பண்ணியிருக்கிறோம், என்ன இதாக இருக்குன்னு பார்க்குறதுக்கு. இது வந்து ஒரு மெல்லிய ஒரு திக்னஸோட ஒரு நல்ல ஒரு ஹார்ட் டிஸ்க் உண்டு, போர்ட்டபிள் ஹார்ட் டிஸ்க். இது வந்து ஒரு நார்மலாக வந்து இந்த கூட வந்து ஃபைல் வந்து நாங்கள் அதாவது முக்கியமான ஃபைல்ஸ் வந்து நாங்கள் சேவ் பண்ணி வைக்கிறது, இல்லாட்டி ஒரு டாக்குமெண்ட் வந்து மூவ் பண்ண வேணும், வேறு ஒரு பிசியிலேருந்து நாங்கள் டேட்டா சேஞ்ச் பண்ண போகிறோம், இல்லாட்டி ஒரு பேக்கப் எடுத்து வைக்க போகிறோம். ஹார்ட் டிஸ்க் வந்து பேக்கப் ஒன்று எடுத்து வைப்போம். சிஸ்டம் வந்து சம்டைம் வந்து ப்ராப்ளம் ஆனால் வந்துன்னு சொல்லி நாங்கள் பாவிக்கிறேன்னு சொன்னால் இந்த ஹார்ட் டிஸ்க்கை நாங்கள் யூஸ் பண்ணலாம் எப்போவுமே. இது வந்து ஒரு நல்ல ஒரு ஹார்ட் டிஸ்க் உண்டு, போர்ட்டபிள் ஹார்ட் டிஸ்க், ஃபிங்கர் பிரிண்டோடு இருக்குது. ஓகே, அண்ட் இதில் வந்து இப்போ 2 கேபிள் இருக்குது. ஒன்று வந்து நாங்கள் இந்த ஹார்ட் டிஸ்கில் வந்து இப்போ இந்த கேபிள் அடிச்சுட்டு வந்து இது வந்து ஃபோனுக்கு, மொபைலுக்கு கொடுக்கலாம். எங்களோட சாம்சங் மொபைலுக்கு வந்து டிரெக்டாகவே அடிக்கலாம். அதுக்கான கேபிள் தான் இது. அடுத்தது வந்து பார்த்தோம்னு சொன்னால், ஒரு சிஸ்டத்துக்கு அடிக்கிற USB கேபிளும் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து சிஸ்டத்துக்கு அடிச்சுட்டு இதை வந்து பார்க்கலாம் எங்களோட டேட்டாக்களை. ஓகே.